இந்த செய்தியை உங்களுக்காக வழங்குவது மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் 10 வித நறுமணங்களில் மீனாஸ் சாம்பிராணி. மீனாஸ், இது இல்லம் தேடி வரும் ஓர் இனிய உன்னதம். வணக்கம். திசைகளின் 10 மணி செய்திகள். அனைத்து மலேசியர்களுக்கும் தலா 500 வெள்ளி உதவித்தொகையா? அனைத்து மலேசியர்களுக்கும் ரொக்க நிதி உதவியாக ஒன் ஆஃப் முறையில் 500 வெள்ளியை அரசாங்கம் வழங்கவிருப்பதாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் செய்தியில் உண்மையில்லை என்று நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த கூடுதல் நிதி உதவியை அரசாங்கம் வழங்கவிருப்பதாக நிதி அமைச்சு எந்த சமயத்திலும் அறிவித்தது கிடையாது என்று தொடர்பு மற்றும் இலக்கவியல் அமைச்சு மூலம் வெளியிடப்பட்டுள்ள ஓர் அறிக்கையில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்லாங்கூர் மந்திரி பசார் பதவியேற்புச் சடங்கு வரும் சனிக்கிழமை காலையில் நடைபெறவிருக்கிறது. மந்திரி பசார் பதவியேற்புச் சடங்கிற்கு பின்னர் அன்றைய பிற்பகலில் ஸ்லாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர்களின் நியமனங்கள் மற்றும் பதவியேற்புச் சடங்கு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பதவியேற்புச் சடங்கு திங்கட்கிழமை மாற்றப்படக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் மருத்துவ சிகிச்சை பெற்ற பின்னர் நேற்று காலையில் நாடு திரும்பிய மேன்மை தங்கிய ஸ்லாங்கூர் சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷாவிற்கு சற்று ஓய்வு தேவைப்படுவதாக அரண்மனை வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகலில் பெய்த கனத்த மழையில் ஷா அலாம் வட்டாரத்தில் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறின. ஷா அலாம் செக்ஷன் 13 பசியாரன் சுக்கான் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக ஷா அலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். தவிர அகபெல்லா கட்டிடம், ஜலன் சூராவ், மீனவாரா, கலாப் கோல்ஃப் சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா சமிக்க விளக்கு பகுதி, ஜலான் MSU லாம, பங்சாபூரி பர்டானா முதலிய பகுதிகளில் வெள்ளம் கரை புரண்டோடியதாக அவர் குறிப்பிட்டார். பிற்பகல் 3:40க்கும் 4:35க்கும் இடைப்பட்ட நேரத்தில் பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார். எனினும் நிலைமை கட்டுப்பாட்டில் இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். எழுத்துலகில் புதிய வரவாக பார்க்கப்படுகிறார் இளம் எழுத்தாளர் கிரிஷ் ஹரன் நாயர். ஓர் எழுத்தாளராக வரவேண்டும் என்ற வேட்கையில் 10 வயதிலேயே 2 நூல்களை எழுதி சாதனை படைத்துள்ளார் கிரிஷ் ஹரன். குழந்தை பருவத்திலேயே கிரிஷ் ஹரனிடம் காணப்பட்ட வளமிகுந்த சிந்தனா சக்தி அவரின் பெற்றோரை வியக்க வைத்துள்ளது. தனது அபார கற்பனை வளத்தினால் மிஸ்டீரியஸ் வார் இன் த டீப் மற்றும் பிலர் அண்ட் த கோல்டன் ஸ்வாட் எனும் 2 நூல்களை எழுதுவதற்கு கிரிஷ் ஹரனுக்கு தூண்டுதலாக அமைந்துள்ளது. சன்வே இன்டர்நேஷனல் இஸ்காண்டா ஜோஹோ மாணவியான கிரிஷ் ஹரன் சிறு வயதிலிருந்து படிப்பதிலும் எழுதுவதிலும் அதிக ஆர்வமுடையவராக காணப்பட்டார். அதிலும் பத்திரிகைகளை புரட்டி பார்ப்பதில் கிரிஷ் ஹரனுக்கு இருந்த ஆர்வம் இன்று முன்னணி சிறார் எழுத்தாளராக அவரை அடையாளப்படுத்தியுள்ளது. தமது 2 நூலின் வாயிலாக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் உதவி தேவைப்படக்கூடியவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதில் இந்த இளம் எழுத்தாளர் உறுதியாக இருந்து வருகிறார். தமது பள்ளி வாழ்க்கையில் மத்தியிலும் கிரிஷ் ஹரன் தற்போது 3வது நூலை எழுதி வருகிறார். முதல் நூல் விற்பனையில் கிடைத்த 7000 வெள்ளியையும் யயாசான் சினார் எல் முஜயா அற வாரியத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார். ராமகிருஷ்ணன் மற்றும் ஜெயந்தி மர்லின் தம்பதியரின் புதல்வியான கிரிஷ் ஹரன். மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் சேமியா, இறைமணம் மிக்க பூஜை பொருட்கள் உங்கள் இல்லம் மணக்க, இதமான சுவையில் நாளும் உங்கள் பொழுதுகள் இனிக்க. இன்று வாங்கிடுங்கள் மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் சேமியா. உன்னத தரத்தில் உங்களுக்காக மீனாஸ் தயாரிப்புகளை எப்போதும் வாங்கிடுங்கள். மீனாஸ், இது இல்லம் தேடி வரும் உங்களுக்கான உன்னதம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மற்றவர்களின் மை கார்டு அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்கப்பட்டதாக கூறப்படும் புகார் தொடர்பில் தனது தேர்தல் அதிகாரிகளை மலேசிய தேர்தல் ஆணையமான SPR விசாரணை செய்ய வேண்டும் என்று தேர்தல் நடைமுறை மீதான கண்காணிப்பு அமைப்பான பிர்சே கேட்டுக்கொண்டுள்ளது. ஒவ்வொரு வாக்காளரும் வாக்களிப்பதற்கு முன்பு அவரின் மை கார்டு அட்டையை வாங்கி பரிசோதனை செய்வதுடன் வாக்களிக்கும் நபர் அந்த மை கார்டு அட்டைக்குரியவரா என்பதை முகத்தை பார்த்து உறுதி செய்த பின்னரே வாக்குச்சீட்டை தேர்தல் அதிகாரிகள் வழங்குகின்றனர். நிலைமை இவ்வாறு இருக்கும்போது ஒருவர் மற்றவரின் அடையாள கார்டை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படி இருந்தும் மற்றவர்களின் மை கார்டு அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்கப்பட்டுள்ளது என்றால் தேர்தல் அதிகாரிகள் மத்தியில் ஏதோ குளறுபடிகள் நிகழ்ந்துள்ளன என்று சந்தேகிக்க வேண்டியுள்ளது.
இது குறித்து கடமையில் இருந்த தேர்தல் அதிகாரிகளிடம் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வர்சே வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளது. மலேசியா இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் 80 விழுக்காடு 5G தொடர்பு அலையின் இலக்கை அடையும் சரியான பாதையில் உள்ளது. கடந்த ஜூலை 31 நிலவரப்படி நாட்டின் 5G தொடர்பு அலை 66.8 விழுக்காடாக இருந்தது. அதே நேரத்தில் 4G 96.2 விழுக்காட்டை எட்டியுள்ளதாக தொடர்பு மற்றும் இலக்கவியல் துணை அமைச்சர் தியோனி சிங் தெரிவித்தார். வணிக ரீதியான 5G சேவையை அறிமுகப்படுத்திய பல நாடுகளுக்கு 5G தொடர்பு அலையை வழங்குவதன் மூலம் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியுள்ளதாக தியோனி சிங் குறிப்பிட்டார். நமது அன்றாட வாழ்வில் தொழில்நுட்பம் ஒரு முக்கியமான கருவி என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. 2025ஆம் ஆண்டளவில் மலேசியாவின் இலக்கவியல் பொருளாதாரம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 25.5 விழுக்காடு அல்லது 1/2 மில்லியன் வேலைகளை உருவாக்குவதுடன் 382 பில்லியன் வெள்ளிக்கும் அதிகமாக பங்களிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மலேசியர்களுக்கு ஒரு பெரிய வியாபார சந்தையை உருவாக்குவதற்கு மடானி பொருளாதார கட்டமைப்பில் இலக்கவியல் பொருளாதாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் வழி வணிகர்கள் உள்ளூர் சந்தையை மட்டும் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்காது என தியோனி சிங் நம்பிக்கை தெரிவித்தார். எரிபொருள் வாராந்திர விலை நிர்ணயிப்பில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. பெட்ரோல் RON95, பெட்ரோல் RON97 மற்றும் டீசல் விலை தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. அவை முறையே லிட்டருக்கு 2 வெள்ளி 5 காசுக்கும் 3 வெள்ளி 37 காசுக்கும் 2 வெள்ளி 15 காசுக்கும் விலை நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6 மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 19 தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் தோல்வியை தழுவிய சைட் சடிக் அப்துல் ரஹ்மானை தலைவராக கொண்டுள்ள மூடா கட்சியின் எதிர்காலம் குறித்து நிர்ணயிப்பதற்கு அதன் பொறுப்பாளர்கள் விரைவில் சிறப்பு கூட்டத்தை நடத்தவிருக்கின்றனர். மூடா கட்சி இனி எத்தகைய இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும், அதன் நிலைப்பாடு மற்றும் அதன் எதிர்காலம் குறித்து நிர்ணயிப்பதற்கு இந்த கூட்டம் நடத்தவிருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அமீர் அப்துல் ஹாடி தெரிவித்துள்ளார். மூடா கட்சியின் தோல்வியை தொடர்ந்து அக்கட்சி DAP-யுடன் இணைய வேண்டும் என்று அதன் மூத்த தலைவர் லெம்கிட் சியாங் ஆலோசனை கூறியிருந்தார். ஈப்போ கிந்தா மாவட்டத்தில் உள்ள சிமெண்ட் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றில் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த தொழிலாளி ஒருவர் சிமெண்ட் துகளில் சிக்கி மாண்டார். இச்சம்பவம் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் 3:15 மணியளவில் நிகழ்ந்ததாக பேரா மாநில வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை இன்று அறிவித்துள்ளது. இந்த தொழிலியல் விபத்தில் 26 வயதுடைய அந்நிய நாட்டு பிரஜை உயிர் இழந்ததாக அவ்விலாக்கா அடையாளம் கூறியது. இறுகிப்போன சிமெண்ட்டுகளை சுத்தியால் உடைக்கும் பணியில் சக பணியாளர்களுடன் அந்த தொழிலாளர் ஈடுபட்டு கொண்டிருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக அத்துறை தெரிவித்தது. சிமெண்ட் துகளில் சிக்கிய அந்த நபர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அவர் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. மலேசியாவில் நுழைவதற்கு அந்நிய நாட்டவருக்கு உத்தரவாத கடிதம் வாங்கித் தருவதாக கூறி 1,05,000 வெள்ளியை லஞ்சமாக பெற்றதாக கூறப்படும் 2 நபர்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான SPRM கைது செய்துள்ளது. விசாரணைக்காக ஷா அலாமில் உள்ள ஸ்லாங்கூர் மாநில SPRM அலுவலகம் மற்றும் பஹாங் மாநில SPRM அலுவலகம் ஆகியவற்றுக்கு வரும்படி அழைப்பாணை விடுக்கப்பட்ட 30 வயது மதிக்கத்தக்க அந்த 2 நபர்களும் இன்று மதியம் கைது செய்யப்பட்டதாக SPRM தகவல்கள் கூறுகின்றன. தம்முடன் கொண்டிருந்த காதலை முறித்துக் கொண்டார் என்பதற்காக தனது காதலியை கத்தியால் குத்தி காயப்படுத்திவிட்டு தப்பிய ஆடவர் ஒருவர் 10 நாள் தேடலுக்கு பின்னர் ஜொஹோர் பண்டாடத்து ஆனில் பிடிபட்டார். கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி அம்பாங்கில் புக்கெட் அந்தரபாங்சாவில் நிகழ்ந்த இச்சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 41 வயதுடைய நபர் நேற்று காலை 5 மணியளவில் ஜொஹோர் பாருவில் சுல்தான் இஸ்காண்டா பள்ளிவாசல் வளாகத்தில் பிடிபட்டதாக அம்பாங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் அசாம் இஸ்மாயில் தெரிவித்தார். ஜொஹோர் பாருவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு வேலையற்ற நபரான அந்த சந்தேக பேர் வழி ஏற்கனவே 2 முறை சிறைக்கு சென்றவர் ஆவார். விசாரணைக்கு ஏதுவாக அவர் 4 நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக அசாம் இஸ்மாயில் குறிப்பிட்டார். திசைகள் வார இதழில் முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் பணியாற்றுவதற்கு
கடா, பினாங்கு, பேரா, நகரி சிம்பிலான், மலாக்கா, ஜொஹோர் ஆகிய மாநிலங்களிலிருந்து நிருபர்கள் வரவேற்கப்படுகின்றனர். ஆர்வம் உள்ளவர்கள் தங்களின் கல்வி தகுதியுடன் திசைகள் நிர்வாகத்துடன் தொடர்பு கொள்ளலாம். இந்த செய்தியை உங்களுக்காக வழங்குவது மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் 10 வித நறுமணங்களில் மீனாஸ் சாம்பிராணி. மீனாஸ், இது இல்லம் தேடி வரும் ஓர் இனிய உன்னதம். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்ய